எங்களோட பேசி எங்களை வழிநடத்தி எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் ஆண்டவரே யாருடைய காதுகள் எல்லாம் துணிக்கிறதோ அவருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமும் மறுமலர்ச்சியும் மறுரூபமும் உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். நாம் வேதத்திலே ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 36, 37 இரண்டு வசனங்களை நாம் வாசிக்கலாம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த அதிகாலை ஜெபத்திற்கு வந்திருக்கிறவங்க யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் நமக்கு ஒரு வார்த்தை கொடுக்கிறார். முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. அல்லேலூயா. ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் நம்மை முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக அவர் மாற்ற போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆங்கிலத்தில் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறது என்ற வார்த்தைக்கு மோர் தென் கான்கரர் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அல்லேலூயா. முற்றும் ஜெயம்னா கொஞ்சம் நமக்கு புரியாமல் இருக்கலாம். ஜெயத்திற்கு மேல, அல்லேலூயா. இன்னும் சொல்ல போனா நாம் எதிர்பார்க்கிற ஜெயத்திற்கு மேல ஜெயத்தை கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. மோர் தென் கான்குரர். ஒரு வெற்றியாளர்கள் பெறுகிற வெற்றியை விட கிறிஸ்துவுக்குள் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. கொரிந்தியர்ல கூட ஒரு வசனம் இருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. சொல்லுவோமா? 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 57வது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவன் மாத்திரமல்ல, நம்மை முற்றும் ஜெயம் கொள்ள செய்கிற ஒரு தேவனாய் நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஜெயத்தை இந்த மாதத்திலே நாம் சுதந்தரிக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாய் இருக்கிறது. இந்த நம்முடைய உரிமையாய் இருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் ஜெயத்தை மட்டும் கொடுத்து விட்டு, அதாவது நம்ம எதிர்பார்க்கிற ஒரு விஷயத்துல, நமக்கு தேவையான ஒரு விஷயத்துல, நம்ம அதிகமாக நம்மளை பாரப்படுத்துகிற ஒரு விஷயத்துல மட்டும் ஒரு ஜெயத்தை கொடுத்துட்டு நம்மளை விடுறவர் அல்ல. நாம் எதிர்பார்க்காத எல்லைகளிலும் நமக்கு தேவையான ஜெயத்தை தேவன் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அதை நாம் மனதிலே நாம் கொண்டிருக்கும் போது ஒரு மாபெரும் அற்புதத்தை நாம் பெறுகிறோம். ரோமர் இந்த மாதத்தில் நாம் நினைப்போம், நான் எதிர்பார்க்கிற காரியங்களில் எனக்கு கிடைக்க போகிற வெற்றி மட்டுமல்ல, அல்லேலூயா, நான் நினைக்காத இடங்கள்லையும் கர்த்தர் எனக்கு என்ன செய்ய போகிறார்? வெற்றியை தரப்போகிறார். அதுதான் முற்றும் ஜெயம் கொள்ளுகிற ஒரு அனுபவம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அல்லேலூயா. பாருங்க, நமக்கு ஒரு வசனம் நல்லா தெரியும். ரோமர் 8:28 ஒரு வசனம் நமக்கு நல்லா தெரியும். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இந்த வசனத்தை பார்க்கும்போது நேரம் நம்ம ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனத்துக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம்? நேரடியா ஜம்ப் பண்ணிடுறோம். அல்லேலூயா. ஆனா 27 வசனங்களும் ஒரு காரியத்தை குறித்து வலியுறுத்துகிறது. ஆமென்.
27 காரியங்களை வலியுறுத்திட்டு தான் சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கும்ன்ற வசனத்தை ரோமர்ல நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. அல்லேலூயா. நாம் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற வேண்டும், அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் அந்த வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ரோமர் 8ஆம் அதிகாரம் 1 முதல் 27 வசனங்களை நாம் என்ன செய்ய வேண்டும், கடைபிடிக்கிறவர்களாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அது என்ன வலியுறுத்துகிறது? அந்த 1ஆம் வசனம் என்ன, அந்த 8ஆம் அதிகாரம் 1 முதல் 27 வசனங்கள் எதை வலியுறுத்துகிறது என்று சொன்னால், ஆவியானவரால் நாம் என்ன செய்யப்பட வேண்டும், நடத்தப்பட வேண்டும். அல்லேலூயா. ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆவியானவர் நம்மகிட்ட இல்லாம இல்லை. நம்முடைய ஆவியில அந்த ஆவியானவர் என்ன செய்கிறார், இருக்கிறார், கலந்திருக்கிறார், நம்ம மேல ஊற்றப்பட்டிருக்கிறார், நமக்குள் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஆவியானவரின்படி நடக்காம இந்த ஆவியானவருடைய வார்த்தைகளை நம்ம கேட்டு நடக்கும் போதுதான் சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கிறது. மற்றும் நாம் என்ன செய்கிறோம், முற்றும் என்ன செய்கிறோம், ஜெயம் கொள்ளுகிறோம். அல்லேலூயா. நான் என் போக்கில் வாழ்ந்துட்டு என் வாழ்க்கையில நன்மைக்கு எதுவாக நடக்கும்னு எதிர்பார்க்கிறது என்னது, தவறு. அல்லேலூயா. ஆனா அதே சமயம் ஆவியில நடக்கும்போது நான் ஒன்னு முடிவு பண்ணிக்கலாம், நான் எதிர்பார்க்கிற வெற்றி அல்ல, பரம வெற்றியை தேவன் எனக்கு என்ன செய்கிறார், கொடுக்கிறார். அல்லேலூயா. வாசிப்போம் 5ஆம் அதிகாரம். அன்றியும் 5ஆம் வசனம், ரோமர் 8:5. அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்திற்குரியவர்களை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார். அல்லேலூயா. யாருக்கு வெற்றி என்று சொன்னால், யாருக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கும் என்று சொன்னால், யார் மாம்சத்திற்குரியவைகளை சிந்திக்காமல் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்களோ அவர்களுக்கு தான் சகலமும் நன்மைக்கு எதுவாக என்ன செய்யும், நடைபெறும். அல்லேலூயா. 6ஆம் வசனம் வாசிப்போம். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம். அல்லேலூயா. அப்ப ஆவியின் சிந்தை, அதாவது மாம்சத்தின்படி நடக்கிற அனுபவம், ஆவிக்குரிய காரியங்களை சிந்திக்கிற ஆவியின் சிந்தை நமக்குள் காணப்படும் போது, மாம்சத்தின்படி நடக்கிற அந்த அனுபவத்தை நாம் வெறுத்து விட்டு நாம் ஆவியின்படி நடக்கும்போது, அல்லேலூயா, நமக்கு ஜீவனும் சமாதானம் என்ன செய்கிறது, உண்டாகிறது. அடுத்து பார்க்கும்போது 7ஆம் வசனத்தை வாசிப்போம். எப்படி என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. மாம்சத்துல நீங்க நடந்துக்கலாம்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நமக்கு இருக்கு அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நினைச்சிடக்கூடாது. அல்லேலூயா. நம்ம கிறிஸ்தவனா இருந்துட்டு நம்ம ஜெபித்து ஒரு காரியத்தை முடிவெடுக்காம, கிறிஸ்தவர்களா இருந்து கொண்டு ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்து ஒரு காரியத்தை முடிவெடுக்காம, கிறிஸ்தவரா இருந்து வேதம் சொல்லுகிற காரியத்துக்கு புறம்பா ஒரு முடிவு எடுக்கும் போது நாம் தேவனை பகைக்கிறவர்களாய் இருக்கிறோம். அல்லேலூயா. கிறிஸ்தவர்களாய் இருப்பதுனாலே நாம் மிகவும் சிறந்தவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. அல்லேலூயா. சபைக்கு வருகிறதுனாலே நான் மிகவும் தேவனுக்கு ரொம்ப பிரியமா இருக்கிறேன்னு சொல்லிட முடியாது. அல்லேலூயா. அப்படி சபைக்கு வந்தா போதுன்னு மட்டும் சொல்லியிருந்தாருன்னா இந்த பைபிளே அவர் நம்ம கொடுத்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. அப்ப இதுல சொல்லியிருக்க காரியங்களை நான் பின்பற்றணும். ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் சொல்லியிருக்க காரியங்களை நான் பின்பற்றும் போதுதான் நான் சகலமும் எனக்கு நன்மைக்கு எதுவாய் மாறுகிறது. அதை ஒருத்தன் கூட என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. நான் முற்றும் ஜெயம் கொள்கிறவனாய் மாறுகிறேன். அல்லேலூயா. அப்ப அந்த மாம்சத்திற்குரிய காரியங்களை சுத்தமா வெளியேற்றி விட வேண்டும், அதன்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. 9ஆம் வசனத்தை வாசிக்கலாம். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்திற்குட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்திற்குட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் என்ன செய்வீர்கள், இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் அப்படின்னு ஒரு வேலை அப்படின்றது மாதிரி அவர் சொல்றாரு. அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு நமக்கு ஒரு காரியம் என்னன்னா, நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். கிறிஸ்துவின் ஆவி எனக்குள்ள வாசமா இருக்கா? இருக்கு. ஆமென், இருக்கு. அப்ப கிறிஸ்துவின் ஆவி எனக்குள்ள வாசமாய் இருந்தால் நான் மாம்சத்துக்கு உட்பட்டவனாய் இராமல் ஆவிக்குட்பட்டவனாய் இருப்பேனே. அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு நான் 100% ஆவிக்குட்பட்டவனா தான் இருக்கனா அப்படின்னு பார்த்தா இல்லை. மாம்சத்துக்குரிய கோபம், எரிச்சல், பொறாமை, கொலை, வன்மம் இதெல்லாம் ஏதோ ஒரு கட்டத்தில் எனக்குள்ள என்ன செய்கிறது, வருகிறது. ஆவிக்குரியவனா இருந்தா எனக்குள்ள என்ன வெளிப்படணும், ஆவியின் கனி வெளிப்படணும். ஆனா இப்ப மாம்சத்தின் கிரிகள் எனக்குள்ள வெளிப்படுது. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, கிறிஸ்துவின் ஆவி எனக்குள்ள இருக்கிறார், ஆனால் அவர் எப்படி இருக்கிறார்,
அனல் மூட்டப்படாமல் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனாலதான் பவுல் சொன்னாரு, கிறிஸ்துவின் ஆவி எல்லாருக்குள்ளும் இருக்கிறனால நீங்க மாம்சத்துக்கு ஆவிக்குரியவளா மாறிட முடியாது. அவர் என்ன செய்யப்பட வேண்டும்? அனல் மூட்டப்பட வேண்டும். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். அல்லேலூயா. நமக்குள்ள ஆவியானவர் இருக்கிறாரா? ஆமென், இருக்கிறார். ஆனால் அந்த ஆவியானவர் செயல்படுத்தப்படுகிறாரா என்றால் கொஞ்சம் சந்தேகம்தான். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. அந்த ஆவியானவர் என் உள்ளான என் ஆவி ஆத்மா சரீரம் எனக்கு இருக்குல்ல, அந்த ஆவிய அவர் வல்லமையா பலப்படுத்தணும். என்ன சொல்லியிருக்கு பாருங்க, திரும்ப அந்த வசனத்தை பாருங்க. நீங்கள் பரிசுத்த ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படும். எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவரை எனக்குள் செயல்பட வைத்து நான் தேவ சமூகத்தில் காத்திருந்து வேதங்களை வாசித்து ஐக்கியத்தை பின்பற்றி நான் அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணி என்னுடைய உள்ளான மனுஷனில நான் என்ன செய்யணும்? வல்லமையாய் பலப்பட வேண்டும். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுங்க. நான் ஒரு ஆவி மனிதன், எனக்கு ஒரு ஆத்துமா இருக்கிறது, நான் சரீரத்தில் இருக்கிறேன். நான் ஒரு ஆவி மனிதன், எனக்கு ஒரு ஆத்துமா இருக்கிறது, நான் சரீரத்தில் இருக்கிறேன். அல்லேலூயா. இப்ப பரிசுத்த ஆவியினால ஆவி மனிதனாகிய நான் பலப்படும் போது, அல்லேலூயா, என் ஆவி பலனடைந்து என் ஆத்துமாவை கண்ட்ரோல் பண்ணுகிறதாய் மாறிவிடுகிறது. ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. ஆவி மனிதனாகிய எனக்குள் பரிசுத்த ஆவியானவர் செயல்பட்டு என் ஆவியை பலப்படுத்தி என் ஆத்துமாவை என்ன செய்கிறது? அது கண்ட்ரோல் பண்ணுகிறது. ஆவியும் ஆத்துமாவும் ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சுன்னா நாம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதன்படி 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி நாம் மாம்சத்திற்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் மாறிவிடுவோம். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. அப்ப அந்த உள்ளான மனுஷன்ல வல்லமையா பலப்படுகிற அனுபவம் இந்த மாதத்துல எத்தனை பேர் வாஞ்சிக்கிறோம்? அல்லேலூயா. அல்லேலூயா. பாருங்க, உள்ளான அதுக்கு பின்னாடி ஆவியானவரை பத்தி நிறைய காரியங்கள் தொடர்ந்து சொல்லப்படுகிறது. 13ஆம் வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். இது யாருக்கு சொல்லப்பட்டிருக்கு? விசுவாசிக்கு சொல்லப்பட்டிருக்கா, புறஜாதிக்கு சொல்லப்பட்டிருக்கான்னு பார்த்தா கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்சத்தின்படி என்னை ஆராதித்துக் கொண்டே நீ மாம்சத்தின்படி வாழ்ந்தால் என்ன செய்வீர்கள்? சாவீர்கள். ஆவியினால சரீரத்தின் செய்களை அளித்தால் பிழைப்பீர்கள். இப்ப நமக்கு ஒரே ஒரு தேவை, இந்த மாதத்துல என்னோட உள்ளான மனுஷன் பலனடைய வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியினாலே பலனடைய வேண்டும். அல்லேலூயா. அப்ப நான் அதை எப்படி பலப்படுத்துறது? இந்த மாதம் முழுக்க எனக்கு 30 நாள் இருக்கிறது. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் வீதம், 10 நாளைக்கு 240 மணி நேரம், 30 நாளைக்கு 600, 720 மணி நேரம் எனக்கு இந்த மாதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. எத்தனை மணி நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு? 720 மணி நேரம். அதுல தசம்பாகம் 720 மணி நேரத்துல ஆண்டவர் தசம்பாகம் கொடுத்தா எவ்வளவு கொடுக்கலாம்? 72 மணி நேரம். அல்லேலூயா. அப்ப 100 மணி நேரம் இந்த மாசத்துல நான் ஒரே ஒரு காரியத்துக்காக தான் நான் பாரப்பட போறேன். என்ன? என் ஆவி பலனடைய வேண்டும். அல்லேலூயா. அல்லேலூயா. இங்க இங்க எத்தனை பேர் இருக்கோம்? 1 2 3 4 6 பேர் இருக்கிறோம். இயேசுக்கு எத்தனை சீஷர்கள் இருந்தாங்க? 12 பேர் இருந்தாங்க. இந்த 12 பேர்ல பாதி நம்ம இங்க இருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப நம்மளுடைய ஆவி வல்லமையா பலப்பட்டாலே போதும், தேசத்துல சபையில ஒரு பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. என்ன செய்வார்? அவர் நமக்கு எல்லாவற்றையும் நன்மைக்கு எதுவா என்ன செய்வார்? மாற்றுவார். இரண்டாவது என்ன செய்வார்? நம்மை முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாய் மாற்றுவார். அல்லேலூயா. நம்ம ஆண்டவர்கிட்ட 10 சென்ட் இடத்தை கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா ஆண்டவர் நமக்கு ஒரு 10 ஏக்கரை ஒரு 10 இடத்துல கொடுத்துருவார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. அப்ப நம்ம ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த மாதத்துல இந்த 30 நாளும் எத்தனை மணி நேரம் என் ஆவி பலப்படும்படியாக நான் அந்நிய பாஷையில ஜெபிக்க போகிறேன்? அல்லேலூயா. எத்தனை மணி நேரம் என் ஆவி என் உள்ளான மனுஷன் பலப்படும்படியாக நான் காத்திருந்து ஜெபிக்க போகிறேன்? எத்தனை மணி நேரம் நான் என் உள்ளான மனுஷன் பலன் கொள்ளும்படியாக நான் ஐக்கியப்பட்டு ஜெபிக்க போகிறேன்? எத்தனை மணி நேரம் இந்த மாதத்திலே என் ஆவி மனிதன் பலப்படும்படியாக நான் இந்த வேதத்துல வாசிக்க போகிறேன்? அல்லேலூயா.
ஆவி மனிதன் பலப்படணும், ஆத்மா பலப்படணும். என்ன செய்யணும்? மண்ணோடு என் ஆத்மாவை என்ன செய்யும்? கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருது. அப்ப இந்த மாசம் மட்டும் நான் என்ன செய்ய போறேன்? அல்லேலூயா. நான் நான் வந்து இந்த எனக்கு 720 மணி நேரம் ஆண்டவர் இந்த மாசத்துல கொடுத்திருக்கிறார். இதுல என்னுடைய ஆவி பலப்படும்படி நான் என்ன செய்ய போகிறேன்? அந்த தீர்மானத்தின்படிதான் நம்முடைய ஜெயம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அல்லேலூயா. அப்போஸ்தலர்களுக்கு ஆண்டவர் சொன்னார், பரிசுத்த உன்னதத்தில் வருகிற பலன் உங்களை தரிப்பிக்கும்படி நீங்கள் எருசலேமிலே என்ன செய்யுங்கள்? காத்திருங்கள். அல்லேலூயா. அவர்கள் காத்திருந்து பிராஸ்கட்டாரியோ அவர் கண்டினியூஸ்லி அண்ட் ஸ்டெட்வாஸ்ட்லி அவங்க காத்திருந்து உறுதியாக ஜெபித்து கொண்டே இருந்தாங்க. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் ஆவியானவர் வந்து இறங்கினார். அன்னைக்கு ரட்சிக்கப்பட்டவங்க மட்டும் 3000 பேர். அல்லேலூயா. அப்போ 3000 பேரை ரட்சிக்கிறதுக்கு நம்ம ஓடி ஓடி உழைக்கிறதுனாலயோ பிரயாசப்படுறதுனாலே அற்புதம் நடக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதே சமயத்தில் தேவ சமூகத்தில் காத்திருந்து, ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நான் பாரத்தை பெறுகிறேன் என்று சொல்லி உட்கார்ந்து இருக்கும் போது, ஆவி மனிதன் பலப்படும் போது நாம் எதிர்பார்க்கறதுக்கு மேலாக நம்மை முற்றும் ஜெயம் கொள்ள செய்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. நான் சொல்றேன், ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதங்கள் நாம் நினைத்து கூட பார்க்காதது. ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. இந்த ஸ்லாக்கியம்லாம் நமக்கு யார் மூலமா வந்திருக்குன்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமா என்ன செய்திருக்கிறது? வந்திருக்கிறது. ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமா நான் பெற்றிருக்கிற இந்த ஸ்லாக்கியங்களை இந்த மாதத்திலே இந்த நேரத்திலிருந்து நான் கடைபிடிப்பேன் என்று சொன்னால் ஒரு பலத்த காரியத்தை கர்த்தர் செய்ய போதுமானவராயிருக்கிறார். ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் எல்லாரும் ஜெபிப்போம். தேவனுடைய ஆவினாலே உள்ளான மனுஷனில் பலப்பட வேண்டியது ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் தேவன் கொடுத்துருக்கிற சரியான ஒரு நிபந்தனை, முக்கியமான ஒரு காரியம். நாமும் நம்முடைய சபை மக்களும் அப்படியாக உள்ளான மனுஷனில் பலப்பட முடியாது. சரீரத்துக்கு அடுத்த காரியங்களுக்காக மாத்திரம் தேவனை நம்பி இராதபடிக்கு ஆவிக்குள்ளான ஒரு அனுபவத்துக்கு வரும்படியாக நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. மக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அப்பா, நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் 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 ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நேரத்திலும் எல்லா கிராமங்களில் உள்ள நம்முடைய விசுவாசிகளை நினைத்து அவர்களுக்காக நாம் ஆண்டவரை வேண்டிக் கொள்வோம். தூரத்தில் பக்கத்தில் இருக்கிற எல்லா விசுவாசிகளையும், பல கிராமங்களில் இருக்கிற மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்பா. ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் இந்த 1ஆம் தேதியிலிருந்து ஆண்டவர் இந்த மாதம் முழுக்க, இந்த வருஷம் முழுக்க அவர் நமக்கு தம்முடைய கிருபைகளை அதிகமாய் தரும்படியாக, ஆவிக்குரிய வாழ்க்கையை தரும்படியாக, ஜெப நேரத்தை தரும்படியாக, வேத தியான நேரத்தை தரும்படியாக நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். சோத்திரம் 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 சோத்திரம். அப்பா, பிசாசானவன் நம்முடைய நேரங்களை திருடி விடாதபடிக்கு நம்முடைய நேரம் எல்லாம் தேவ ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்கவும், வேதத்தின் ரகசியங்களை அறியவும் தக்கதாக கர்த்தர் கிருபை செய்ய முடியாது. நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. உமக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் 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 ராஜா. எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளை எங்களை காண செய்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் ஒரு சிலராய் கூடி செபிக்க ஆராதிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். அருமையான விசுவாச குடும்பத்தார்களையும் குழந்தைகளையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். கர்த்தருக்காய் அவர்கள் வாழ, கர்த்தருக்காய் நிற்க ஆண்டவரே கிருபை செய்வீராக. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய நாளில் இருக்கக்கூடிய கர்த்தருடைய பந்தி ஆராதனைக்காக நாங்கள் செபிக்கிறோம். எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றுவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பல வாரங்கள் பல மாதங்கள் வராதிருக்கிற எல்லாரையும் கர்த்தர் அழைத்து வருவீராக. தகப்பனே, எமக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய சமூகத்தில் இருக்கிற நித்திய ஆனந்தத்தை அவர்கள் அனுபவித்து பார்க்க கர்த்தர் கிருபை செய்ய வேண்டுமா செபிக்கிறோம். நாட்டுக்கல் பாளையம் ஊழியங்கள், தொண்டாமுத்தூர் ஊழியங்கள், என்ன ஆண்டவரே, எங்களுடைய பல கிளை சபைகள் மற்றும் ஜெப குழுக்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க செபிக்கிறோம். இன்றைக்கு பகலில் இருக்கிற ஜெப நேரத்தை ஆசீர்வதியும். ஆண்டவரே, நாங்கள் அதிகமாக காத்திருக்கவும் ஜெபிக்கவும்
ஆண்டவர் தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் செபிக்கிறோம். நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே பிறந்த நாள் காணக்கூடியவர்கள், இந்த நாளிலே திருமண நாளை அனுசரிக்கிறவர்கள் எல்லாருக்காக நாங்கள் செபிக்கிறோம். நேற்றைய தினத்தில் செந்தில் ஜெனிதாவுடைய திருமண நாளுக்காக ஆண்டவரே செல்ஃபோனில் போட்டிருந்தார்கள், அவங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே இன்றைக்கு பிறந்த நாள் காணக்கூடிய சிறு பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். கோயம்புத்தூரில் இருக்கிற அருமையான ஐயா பென்னி அவங்களுடைய அப்பாவுடைய பிறந்த நாளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே இந்த 1ஆம் தேதியிலே அவர் பிறந்த நாளை காண செய்த கிருபைக்கு ஸ்தோத்திரம். 80 வருடங்களுக்கு மேலாக கர்த்தர் காத்து வழிநடத்தி வந்திருக்கிறீரே, அதற்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உடைய நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை பிறந்த நாள் காணக்கூடிய ஜாய்க்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 அப்பா. 3ஆம் தேதி நவம்பர் 3ஆம் தேதி பிறந்த நாளை ஆண்டவரே அப்பா நீர் ஆசீர்வதித்து மட்டுமாய் வழிநடத்தின தேவனுக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம். அப்பா பெட்டிசியா மற்றும் ஆண்டவரே பாஸ்டர் பென்னி எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே தொடர்ந்து வழி நடத்துங்க. பிரசன்னாவுக்காக, காட்சனுக்காக, ஜாஸ்மினுக்காக, இன்னும் எல்லா குழந்தைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்களோடு கூட சேர்ந்து ஜெபிக்க ஆண்டவரே ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். ஏசம்மாவுக்காக, சித்ராவுக்காக ஜெபிக்கிறோம். முத்துக்காக, தானியலையாவுக்காக ஜெபிக்கிறோம். மான்காக, ரூபிக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அடியனுக்காக ஜெபிக்கிறோம். கோமதிக்காக, கலைவாணிக்காக, ரூபினிக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென் ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை நம் அனைவரோடும் கூட கர்த்தருடைய வருகை மட்டும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம். எல்லாரும் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆசீர்வாதம். ஆமென். ஸ்தோத்திரம்.